இருக்கேன். இல்ல இப்ப நான் வந்து இன்னொன்னு ஒரு டவுட் கேட்கணும். என்னன்னா, நான் இங்கிலீஷ் கிளாஸ் பகவத்கீதா இந்த 26th பேட்ச்ல இங்கிலீஷ்ல ஜாயின் பண்ணிருக்கேன். ஓகே. இப்ப இன்னைக்கு நான் இங்க வந்துட்டதுனால அந்த கிளாஸ் வந்து நான் பரவாயில்லையா? நான் 7 o'clockங்களா? ஆமா. நீங்க அது ரிப்பீட் தானே பண்றீங்க மாதாஜி? நான் முதல்ல தமிழ்ல எடுத்தேன், இப்ப இங்கிலீஷ்ல எடுத்திருக்கேன். நான் 25th பேட்ச் வந்து தமிழ்ல எடுத்தேன். ஓகே. இப்ப 26th வந்து நான் இங்கிலீஷ்ல அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான், பைலிங்குவல் லாங்குவேஜ்ல எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் அதை எடுத்திருக்கேன். பட் இன்னைக்கு உள்ளது வந்து அது எப்படி யூடியூப்ல வருமா? பரவாயில்ல. ஓகே, நான் இது அட்டெண்ட் பண்றேன் இப்ப. ஹரே கிருஷ்ணா. பரவாயில்ல மாதாஜி, பரவாயில்ல மாதாஜி, பரவாயில்ல. ஓகே ஓகே, தேங்க்யூ. நோ ப்ராப்ளம் மாதாஜி, கண்டிப்பா வரும். யூடியூப்ல வரும் மாதாஜி, கண்டிப்பா வரும். ஓகே ஓகே. டீச்சர் யாரு ஆக்சுவலி? 7 o'clock வந்து நம்ம பிரபுஜி நினைக்கிறேன். பிரபுஜி அவங்க எடுக்கறாங்க. வெரி குட், நைஸ், வெரி நைஸ். நோ இஷ்யூஸ். நீங்க யூடியூப்ல போடுவாங்க, கண்டிப்பா போடுவாங்க. ஓகே ஓகே ஓகே, தேங்க்யூ. ஓகே. இட்ஸ் லைக் ரிவிஷன் மாதிரி தானே மாதாஜி நீங்க பண்றீங்க? சோ அதனால இல்ல, எனக்கு ஏன்னா தமிழ் வந்து ரொம்ப நல்லா புரியும். ஆனா இங்கிலீஷ்ல வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் சிங்கப்பூர்ல இருந்து ஆக்சுவலி இப்ப இந்தியா வந்து அட்டெண்ட் பண்றேன். பட் சிங்கப்பூர்ல உள்ள இஸ்கான்ல வந்து எல்லாமே இங்கிலீஷ்ல தான் சொல்லுவாங்க. அப்ப நம்ம இங்கிலீஷையும் ஃபெமிலியர் ஆயிட்டோம்னா பெட்டரா இருக்குமே அப்படிங்கறதுக்கு தான் நான் இங்கிலீஷ்ல இப்ப ஜாயின் பண்ணிருக்கேன். ஓகே ஓகே ஓகே. இஸ்கான் சிங்கப்பூர் எந்த ஏரியால இருக்கு மாதாஜி ஆக்சுவலி? அங்க வந்து இதுல இருக்கு, கெய்லாங்ல இருக்கு. இஸ்கான் நேம்ல இருக்காது. ஏன்னா அங்க வந்து ஏதோ ஒரு கவர்மெண்ட் இதுல வந்து கொஞ்சம் இது பண்ணதுனால ISKM இருக்கு. பட் தி சேம் குரூப் ஒன்லி. ISKM. எஸ், எங்க தங்கச்சி கூட, அது வந்து மை சிஸ்டர் ஆல்சோ she was telling அங்க இஸ்கான் ரொம்ப இதுவா அவங்க ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் அப்படினு சொன்னாங்க ஆக்சுவலி. நான் முதல்ல அங்க எனக்கு பை சான்ஸ் கிருஷ்ணாவோட கிரேஸ்னால தான் நான் அங்க ஏதோ ஒரு இதுல போய் டெம்பிள்ஸ் இன் சிங்கப்பூர்னு செக் பண்ணையில கிருஷ்ணா மந்திருக்கு போனேன். அப்படி போயிட்டு தான் அப்புறம் அங்க இருந்து தான் எனக்கு இது கொஞ்சம் இன்ட்ரோடக்ஷன் ஆகி நான் அப்புறம் இப்படி வந்திருக்கேன். ஓகே ஓகே ஓகே, குட் மாதாஜி. somewhere you reached out. ஓகே, நல்ல விஷயங்கள் கேட்கிறதுக்கு எப்படி வேணாலும் ரீச் ஆயிடலாம். எஸ் எஸ். ஓகே, let us start. இன்னைக்கு நம்ம ஹரே கிருஷ்ணா. ஸோ லாஸ்ட் டைம் வந்து நான் நியம ஆக்ரஹா பத்தி சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா? ஸோ அங்கதான் நம்ம வந்து நிறுத்தணும், இஃப் ஐ எம் ரைட். Let us start with the prayers. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnanatimidandasya Jnananjanaya Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Gadamahyam Tada Swapadandigam. हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगतपते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। प्रभुपादी प्रणतियोड़ सेलाम। नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे
पाश्चात्य देशधारिणे नमो ओम नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. ஸோ நாம இன்னைக்கு லாஸ்ட் சாப்டர், அதாவது ஃபர்ஸ்ட் செஷன் சாப்டர்லயே கடைசி பாகத்தை முடிக்கல நம்ம லாஸ்ட் வீக்கு. நியம ஆக்ரஹா, நியமங்கள், நியமா என்றால் நியமங்கள், அதாவது ரூல்ஸ், அதுதான் வந்து நியமங்கள் என்று. ஒரே நிமிஷம். ஸோ நியமா என்றால் ரூல்ஸ், அதாவது நம்ம வந்து இந்த வழிமுறைகள் எல்லாம் இப்படிதான் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ப்ராசஸ் டீடைல்ஸ் இப்படிதான் இந்த ப்ராசஸ். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல கூட படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதாவது செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாம் நம்ம இப்படி நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் எல்லாம் எப்படி செய்யணும், அதே மாதிரி வந்து பகவானுக்கு வந்து சாதன பக்தி செய்யக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் இதெல்லாமே வந்து இப்படிதான் செய்யணுங்கிறத வந்து சொல்லப்பட்டு இருக்கக்கூடியது இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து நியமங்கள் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். அக்ரஹா அப்படின்னாக்கா ஃபெயிலியர் டு அக்செப்ட், அதாவது ஏற்றுக்கொள்ளாத மனப்பக்குவம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பிரபுபாதர் வந்து 19 அததான் வந்து விளக்கமாவே கொடுத்திருக்காரு அவர் இந்த நோட்ஸ்ல. 1965 வந்து அவர் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் தான், மேற்கத்திய நாடுகளுக்கு சென்றார். அங்க போயிட்டு நம்ம வந்து பூஜை புனஸ்காரம் நீ இப்படிதான் இருக்கணும், இப்ப ஏதாவது செலிபசி இப்படிதான் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணோம்னா எடுத்த உடனே அங்க இருக்கக்கூடிய கலாச்சாரமே வேறு இல்லையா? அந்த என்விரான்மெண்ட்டுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்து கண்டிப்பாக இருக்காது இல்லையா? சோ அதனால வந்து அங்க இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி எஸ் யூ ஃபர்ஸ்ட் கம் அண்ட் அக்கஸ்டம் டு த, இந்த இதுக்கு வந்து நீங்க வாங்க, அங்க டிஃபரன்சஸ் எதுவும் இருக்காது. அதாவது ஒரு சன்னியாசி வந்து கண்டிப்பாக ஒரு விமன் டிவோட்டியோட எந்த இதுமே கனெக்டிவ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கக்கூடாது. ஆனா இது எடுத்த உடனே நம்ம சொன்னோம்னாக்கா அங்க இருக்கக்கூடிய ஃபாரின் கல்ச்சர்ல வந்து அது கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது இல்லையா? ஸோ நாம வந்து வெறுமனே அங்க போயிருக்கோம், அங்க போயிட்டு நம்மளுடைய ரூல்ஸ் எல்லாம் அதிகாரமாக செய்வதற்கு நமக்கு அங்க அந்த சுச்சுவேஷன் நமக்கு இடம் கொடுக்காது இல்லையா? என்னதான் நம்ம சாஸ்திரங்கள்ல வந்து விதி முறைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருந்தாலுமே அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு இருக்காது. அதனால பக்தர்களை வந்து நாம இழந்து விடுவோம். ஸோ ஃபெயிலியர் டு அக்செப்ட், நாம வந்து ரொம்பவுமே வந்து நியமங்களை வந்து நாம பரிபாலித்தால் கண்டிப்பாக வந்து பக்தர்கள் அந்த இதுக்கு வந்து அக்கஸ்டம் ஆகிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால காலப்போக்குல வந்து நிறைய பேர் வந்து வராமலேயே நின்று விடுவார்கள். ஸோ அந்த இது வந்து ஃபெயிலியர் டு அக்செப்ட்னு சொல்லிட்டு நம்ம பிரபுபாதா விளக்கத்துல கொடுத்திருக்கார். அதே வந்து எஸ் லெட் அஸ் ஆல் எல்லாருமே வாங்கன்ற அந்த இதுல வச்சுட்டு
ஆனா பிற்காலத்துல வந்து ஒரு அது ஆச்சாரியா வந்து செய்யக்கூடிய அந்த இதெல்லாம் பார்த்து ஒன்ஸ் அவங்களுக்கு வந்து நம்பிக்கை பிளஸ் அக்செப்டன்ஸ், நம்ம என்ன சொல்றோமோ அதுல அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலையெல்லாம் வந்த பிறகு நம்ம ஸ்லோவா அவங்களுக்கு வந்து இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பத்தி நம்ம சொன்னோம்னா அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் வரும். அப்படிதான் வந்து நம்ம பிரபுபாதர் வந்து செயல்பட்டார். அதுதான் ஈகர்னஸ் டு அக்செப்ட்ன்றது. அதாவது ஆக்ரஹா. இந்த அக்ரஹாக்கு முன்னாடி இன்னொரு ஏ போட்டா தட் இஸ் ஈக்குவல் டு த நாட் இல்லையா? ஃபெயில்யூர் என்றதுக்கு ஆப்போசிட் வந்து சக்சஸ் இல்லையா? ஸோ ஏ எந்த இடத்துல நீங்க வந்து பார்த்தாலுமே, அதாவது சமஸ்கிருதத்துல நான் அதுக்கப்புறம் வந்து ஏ ஒரு எக்ஸ்ட்ரா ஏ இருந்தாலும் இட் இஸ் குவைட் ஆப்போசிட் ஆக்சுவலி. ஸோ அதனால வந்து அதை வந்து ஆப்போசிட்டாவே வந்து பார்க்கிறோம். ஃபெயில்யூருக்கு ஆப்போசிட் வந்து சக்சஸ். ஸோ அந்த சக்சஸ் என்னும் பொழுது அதுக்கு தான் அவங்க வந்து ஈகர் டு அக்செப்ட்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக்ரஹா என்று அதுதான் சொல்றது. ஸோ இந்த வேர்ட் ஆக்ரஹா மீன்ஸ் ஈகர் டு அக்செப்ட். முதல்ல சொல்லிட்டார். 2-fold மீனிங். இதுக்கு வந்து 2 விதமான மீனிங்ஸ் ஆக்சுவலி. அக்ரஹா சிம்பிளா நியமா பிளஸ் அக்ரஹா அப்படி நம்ம வந்து நியமாகிரகான்ட்டு பிரிக்கிறோம் நம்ம வந்து. ஸோ நியமா பிளஸ் அக்ரஹான்னு வந்து அக்ரஹா வந்து ஃபெயில்யூர் டு அக்செப்ட். இப்ப நம்ம வீட்டுல கூட பசங்களை வந்து எடுத்த உடனே நீங்க வந்து 16 ரவுண்டு வந்து மகா மந்திரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம்னாக்கா நெக்ஸ்ட் டேல இருந்து அவங்க கண்டிப்பா வந்து இந்த சாண்டிங் பண்றதுக்கு வரமாட்டாங்க. அந்த பக்கம் கடவுள் இருக்காருன்னு கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து இருக்கவே இருக்காது. ஆனா நாம செய்ய செய்ய நம்மள பார்த்து அவங்க வந்து அக்கஷ்டமாயி அதுக்கப்புறம் ஸ்லோவா அவங்கள வந்து நம்ம அந்த வழிக்கு எடுத்துட்டு வந்தோம்னாக்கா அது நியம ஆக்ரஹா அப்படிங்கிற அந்த இதுக்கு செல்கின்றது. இன்னைக்கு இவ்வளோ கால்ஸ் வருது. ஸோ நியமா ஆக்ரஹா இதுதான் வந்து ஸ்பிளிட் அப் நம்ம வந்து பார்க்கிறது. சிம்பிளி பிளைண்ட்லி ஃபாலோயிங். அதாவது நம்ம கூட பக்தி நம்ம வீட்டுல பெரியவங்க எல்லாருமே பக்தி செயல் புரிவார்கள். அவங்க எதுக்காக செய்யறாங்கன்றதே நமக்கு தெரியாது இல்லையா? ஆனா பிளைண்டா நம்ம அந்த கடவுள் மேல இருக்கக்கூடிய பக்தியால அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அதாவது டிவோஷன் வித்தவுட் பிலாசபி அந்த இதுதான் தட் இஸ் கால்ட் அஸ் சென்டிமெண்ட் அப்படின்ட்டு நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா? நியம அக்ரஹா மீன்ஸ் நாட் அக்செப்டிங் த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அனதர் மீனிங் இஸ் அதாவது நம்ம சிம்பிளி பிளைண்ட்லி ஃபாலோயிங் த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். 2 விதமாகவும் வந்து இதை வந்து சொல்லப்பட்டிருக்குது. பட் he doesn't know for what he is doing that. Everyone is doing this but he doesn't know to understand why he is doing that. இதுவும் வந்து ஒரு அதாவது சில பிரபுபாதா வந்து அவருடைய லெக்சர்ஸ்ல வந்து பாகவதம் லெக்சர்ஸ் அதாவது 2nd canto 3.17ல வந்து சொல்லும் பொழுது லாசேஞ்ச் 1972ல வந்து இந்த எக்ஸாம்பிள் வந்து கொடுத்திருக்கார். ஸோ பிரபுபாதர் இதற்கான நியம அக்ரகத்துக்கான எக்ஸாம்பிள்ஸ் வந்து இங்கே கொடுத்திருக்கார். சிம்பிளி ஐ எம் பேக்ட் அப் வித் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். இது வந்து எக்ஸாம்பிள். இன்னொரு இடத்துல வந்து அதாவது அரைவல் அட்ரஸ் April 27, 1976 ஆக்லாண்ட் நியூசிலாந்துல வந்து சொல்லியிருக்கார். நியம அக்ரஹா மீன்ஸ் நாட் டு அக்செப்ட் த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். நியமா ஆக்ரஹா. ஆக்ரஹா மீன்ஸ் நாட் டு அக்செப்ட். ஸோ அதாவது நியம அக்ரஹா மீன்ஸ் சிம்பிளி ஐ எம் பேக்ட் அப் வித் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் பட் ஐ டோன்ட் know to see where I am making progress. அதாவது பிளைண்டா ஃபாலோ பண்றது. நாம கூட வந்து எதற்காக இதை ஃபாலோ பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஃபாலோ பண்ணா அதுல வந்து ஈடுபாடோட நம்மளால ஃபாலோ பண்ண முடியும். ஆனா எதற்காக ஃபாலோ பண்ணணும்ன்றது தெரியாம ஃபாலோ பண்ணும் பொழுது அது எந்த நேரத்துல வேணும்னாலும் நம்ம அதுல இருந்து வெளியே வந்துருவோம் இல்லையா? ஸோ ஒன்று வந்து கடைசி வரைக்கும் பிளைண்டா ஃபாலோ பண்ணிட்டு போறதும் உண்டு. இல்லைனாக்கா அதை புரியாமலே அதன் மேல ஈடுபாடு இல்லாம நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து முழுமை அடையாம நாம வந்து பாதியிலே வந்து தவறக்கூடிய சான்சஸும் உண்டு. ஸோ சிம்பிளி இமிட்டேட்டிங் வித்தவுட் எஃபெக்ட் இஸ் கால்ட் அஸ் நியம அக்ரஹா. இன்னொரு எக்ஸாம்பிள் அவர் விளக்கம் கொடுக்கின்றார். It is not necessary that the rules and regulations followed in India be exactly the same as those இல்லையா?
அதாவது இடத்திற்கு ஏற்றவாறு நம்ம ஊர்ல என்ன ஃபாலோ பண்றோமோ, ஃபார் எக்ஸாம்பிள் சவுத் இந்தியால ஃபாலோ பண்றது நார்த் இந்தியாலே கிடையாது இல்லையா? சோ தமிழ்நாடுல ஃபாலோ பண்றது கர்நாடகால இருக்காது, அதே மாதிரி கேரளால ஃபாலோ பண்றது வந்து ஆந்திரால இருக்காது. சோ அதாவது ஒரு ஊரு பக்கத்து ஊரே, இப்ப சென்னையில ஃபாலோ பண்றது வேலூர்ல இருக்காது. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்த மாதிரி தான் வந்து இந்த இந்த இதுமே, அதாவது எவ்வாறு பரிபாலிக்கின்றார்கள், எவ்வாறு அதை வந்து செயல்படுத்துகின்றார்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள முடியும். இட் இஸ் நாட் நெசசரி that the rules and regulations followed in India be exactly the same. யூரோப் அது எல்லாமே வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், அங்க எல்லாமே நம்ம கலாச்சாரமும் அவர்களும் வந்து குவைட் ஆப்போசிட் இல்லையா? நம்ம கலாச்சாரத்துக்கும் அவர்களுக்கு சம்பந்தமே இருக்காது. அப்படிப்பட்ட இடங்கள் சிம்பிளி இமிட்டேட்டிங் வித்தவுட் எஃபெக்ட் இஸ் கால்ட் அஸ் நியமாகிரஹா. அதாவது வெறுமனே பிளைண்டா ஃபாலோ பண்ணி செய்யறதும் வந்து நியமாகிரஹா என்று சொல்லப்பட்டுகின்றது. அண்ட் நாட் ஃபாலோயிங் த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் அண்ட் இன்ஸ்டெட் லிவிங் எக்ஸ்ட்ராவேகன்ட்லி இஸ் ஆல்சோ கால்ட் அஸ் நியமாகிரஹா. அதாவது not, that is failure to accept the rules and regulations, அது கூட வந்து நியமாகிரஹா என்று சொல்லப்படுகின்றது. அதாவது டிவோஷன் வித், அதாவது without philosophy sentiment also is called as a நியமாகிரஹா. and then next வந்து அதாவது philosophy without devotion, that is also called as a நியமாகிரஹா. ரெண்டு விதம். ஸோ ஒன்னு வந்து பிளைண்டா ஃபாலோ பண்றது, இன்னொன்னு வந்து பிளைண்டா அதை வந்து ஏற்றுக்கொள்ளாத அந்த மனப்பக்குவம். இது ரெண்டு விதத்தையுமே வந்து நியமா ஆக்ரஹா என்று சொல்லப்படுகின்றது. நியமம் என்றால் ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ், ஆக்ரஹா மீன்ஸ் ஈகர்னஸ், அக்ரஹா மீன்ஸ் ஃபெயில்யூர், ஆக்ரஹா மீன்ஸ் ஈகர்னஸ். இது அப்பட தெரிஞ்சுக்கணும். We should not follow regulative principles without an effect, nor should we fail to accept the regulative principles. அதாவது நம்ம வந்து அதாவது கோட்பாடுகளை, அதாவது நமக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட அந்த விதி விதானங்கள் எல்லாவற்றையுமே நம்ம வந்து பிளைண்டாவும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதே மாதிரி பிளைண்டாவும் வந்து ஒதுக்கி தள்ளக்கூடாது. இததான் வந்து சைத்தன்ய சரிதாமிரதத்துல மத்திய லீலை வந்து சொல்லப்பட்டிருக்குது. We shall be complicated with the details only, இல்லையா? So you should always remember the either grahastha or brahmachari or sannyasi. Nobody can strictly follow all the rules and regulations of them, இல்லையா? பிரம்மச்சாரியில சொல்லப்பட்டிருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், கிரகஸ்தனுக்கு இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், சன்னியாசிக்கு இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் 100% நம்ம யாராலுமே ஃபாலோ பண்ண முடியாது. எல்லாம் குறையுடைய புலன்களோட பிறந்தவர்கள் நாம, இல்லையா? இந்த கலியுகா இட் இஸ் நாட் அட் ஆல் பாசிபிள். இதுவே குறையுடைய யுகம் தான், எல்லாமே வந்து இன்கம்ப்ளீட் இன்பர்ஃபெக்ட் அந்த மாதிரி தான். So if I find simply fault with you and if you find fault with me, then it will be factional and our real business will be hampered, இல்லையா? அதாவது நான் வந்து உங்களை குற்றம் காண பிறகு நீங்களும் என்ன வந்து பதிலுக்கு வந்து குற்றம் காண்பீர்கள். அங்க என்ன ஆகும்? இந்த ரிலேஷன்ஷிப்பே ஸ்பாயில் ஆயிடும் ஆக்சுவலி. Therefore Chaitanya Mahaprabhu has recommended the Harinama. Chanting Hare Krishna mantra should be very rigidly performed, which is common for everyone, இல்லையா? அதனால்தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து நாம சங்கீர்த்தனை அதாவது அந்த இயக்கத்தையே வந்து தொடங்கினார். சோ அதாவது சாண்டிங் த மகாபந்திரம், அது வந்து irrespective of any வர்ணா, அவன் வந்து பிரம்மச்சாரியா இருக்கலாம், இல்லை வந்து கிரகஸ்தனா இருக்கலாம், இல்லை சன்னியாசியா இருக்கலாம், இல்லை வந்து வனப்பிரஸ்தனாக இருக்கலாம், அவனுடைய நிலை எந்த நிலையாக இருந்தாலும் அவனுக்கு இது வந்து பொருத்தம், அதாவது காமனா எல்லா இடத்துலயுமே உபயோகப்படுத்த முடியும். They should always chant Krishna Hare Krishna mantra, then everything will be adjusted. அது நம்மள வந்து பக்குவ நிலைக்கு எடுத்துட்டு வந்து விடும். Otherwise it is impossible to advance. We shall be complicated with the details only. This is called as நியம ஆக்ரஹா. அதாவது ஒருவரை பக்குவ நிலைக்கு எடுத்துட்டு வர வரைக்குமே அது ஃபெயில்யூர் டு அக்செப்ட். அவர் பக்குவ நிலைக்கு வந்துட்ட பிறகு அவர் he will always be eager to accept. அந்த நிலைக்கு மடைமாற்றிக் கொள்வார், அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வருவார். இதுதான் வந்து சில பிரபுபாதா வந்து மார்னிங் வாக் போகும்போது March 10th 1976 மாயாப்பூர்ல வந்து சொல்லியிருக்காரு. If I become conservative, then none of you will come to me. நான் ரொம்ப ஸ்பெசிபிக்கா இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். எஸ், இந்த அதாவது நிவேதம் பிளேட் நான் இப்படிதான் வைக்கணும், ஒன்னு கூட அந்த ஆர்டர் சேஞ்ச் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் முதல்ல எடுத்த உடனே ஒரு டிவோட்டி, ஒரு நியோஃபைட் டிவோட்டி கிட்ட நான் பேசினேன்னா கண்டிப்பா நெக்ஸ்ட் டே அந்த கோயில் பக்கமே அவன் திரும்பி வரமாட்டான், இல்லையா? ஆனா அதே வந்து இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் புரிந்தவர்கள்கிட்ட நீ இதை இப்படி வைக்கணும்னு சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பா அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா அவங்களுக்கு அந்த பக்குவ நிலை அவர்கள் வந்திருக்கிறார்கள். So that poet Alien Ginsberg said, Swamiji, you are very conservative. I am the most liberal அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரபுபாதர் சொல்லியிருக்கார். You don't know.
If I become conservative, then none of you will come to me அப்படின்னு சொல்லியிருக்காரு பிரபுபாதா. எஸ், அதாவது நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவுமே எடுத்த உடனே இப்போ 18 days டிவோட்டிஸ் அட்டென்ட் பண்ணின்னு இருக்காங்க, அவங்க கிட்ட போயிட்டு நீங்க வந்து 4ல இருந்து 16 ரவுண்ட் பண்ணாதான் கிளாஸ் அட்டென்ட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னாக்கா அடுத்த நாள் கிளாஸுக்கு ஒரே ஆள் கூட வரமாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டா எதையுமே ஃபாலோ பண்ணா யாருமே அதை ஏத்துக்கொள்ள. ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே ஃப்ரீ வில். பேசிக்கலி நம்ம வந்து கர்மங்களையே ஃப்ரீயா எக்ஸிக்யூட் பண்றதுக்கு பகவானே வந்து ஒரு லிமிட்டெட் இண்டிபெண்டன்சி கொடுத்துருக்காரு இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம அவங்கள போய் நம்ம வந்து எடுத்த உடனே கனிஷ்ட நிலையில இருக்கும் பொழுதே நம்ம அந்த நியமங்களை பற்றி நம்ம வந்து ஸ்ட்ராங்கா பேசணும்னா நெக்ஸ்ட் டே அந்த பக்கம் அவங்க திரும்பி பார்க்கவே மாட்டாங்க. ஸோ த பிரம்மச்சாரி இஸ் ஸ்ட்ரிக்ட்லி ப்ரொஹிபிட்டட் நாட் டு see a young women இல்லையா? பட் what can be done in the western countries, boys and girls எல்லாருமே they mix very freely. And if I say, my dear boys, we cannot see a young girl, even a young girl, then finished இல்லையா? கரெக்டான எக்ஸாம்பிள் தான் நம்ம பிரபுபாதர் கொடுத்திருக்காரு. ஸோ மை பிஸ்னஸ் there is finished. அதாவது அவர் வந்து அவருடைய குரு வந்து போய் மேற்கத்திய நாடுகள்ல போயிட்டு நீ வந்து இந்த கிருஷ்ண இயக்கத்தை வந்து பரப்புன்னு தான் அமைச்சிருக்காரு. அதாவது அவருடைய அதாவது he has to progress this movement. அப்படி அதுக்காக தான் அவர் வந்து போயிருந்தார். அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த மாதிரியான எடுத்த உடனே எஸ் இந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் போட்டு அதாவது ஒரு மிலிட்டரி ரூல் மாதிரி நம்ம போட்டோம்னா அது எதுவுமே வந்து நடக்காது. therefore I have to arrange according to the country. ஸோ இவ்வளோ பெரிய கிரேட் ஆச்சாரியாவே இப்படி சொல்லியிருக்காரு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். எவ்ரிதிங் இட் ஷுட் பி டன் இன் அதாவது ஒரு ஃபிளெக்சிபிள் வேயா, அந்த என்விரான்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பக்குவ நிலைக்கு எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் தான் நம்மளால அதாவது கரெக்ட் ப்ராசஸை வந்து ஃபாலோ பண்ண முடியும். அது வரைக்குமே நம்ம வந்து பொறுமையாகத்தான் எல்லா செயல்பாடுகளையுமே செய்யணும். ஸோ கிராஜுவலி தே ஆர் கம்மிங் டு த பர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ். அழகா சொல்லியிருக்கார் நம்ம பிரபுபாதர். ஸோ வி ஹாவ் டு அடாப்ட் தேச கால பாத்ரா. பாத்ரா என்றால் தட் இஸ் த ஒரு ரோல், வாட் எவர் த ரோல் யூ ஆர் கோயிங் டு. ஸோ பிரபுபாதர் அதே இந்தியால இருந்தா கண்டிப்பா அவர் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கண்டிப்பா சொல்லுவார். ஏன்னா இதெல்லாம் நம்மளுடைய ரத்தத்திலே ஊறி போன ஒன்று. நம்ம எல்லாருமே வீட்டுல பூஜை புனஸ்காரங்கள் செய்வோம். ஆனால் இது ஸ்ட்ரிக்டா இது ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு சொன்னாலே கண்டிப்பா பண்ணுவாங்க. தேசத்திற்கும் காலத்திற்கும் தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய செயல்களை வந்து நாம அந்த பாத்திரத்தையே ஏற்க வேண்டும். ஸோ ஒருத்தர் வந்து தாய் பாத்திரத்தை ஏற்கின்றார் என்றால் அதற்கான அந்த வேஷத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நடிக்கணும் இல்லையா? அதே மாதிரிதான் வந்து இங்கே வந்து வாட் எவர் த ரோல் வி ஆர் டேக்கிங். ஸோ நம்ம இப்போ ஆச்சாரியான்ற அந்த ரோல் அவர் எடுத்திருக்கார். ஸோ அந்த தேசத்துல போய் அவர் அந்த ஆச்சாரியான்ற ரோல் இருக்கும்பொழுது அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி அந்த காலகட்டங்களுக்கு ஏற்றவாறு நாம வந்து செயல்பட வேண்டும். பட் வி ஆர் கீப்பிங் அவர் பிரின்சிபல்ஸ் ஆஸ் இட் இஸ். பிரின்சிபல்ஸ் எல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஆனா அதை வந்து ஸ்லோவா தான் அடாப்ட் பண்ண முடியும், எடுத்த உடனே அடாப்ட் பண்ண முடியாது. பட் மேக்கிங் அரேஞ்ச்மெண்ட் அக்கார்டிங் டு த சர்க்கம்ஸ்டான்சஸ். நம்ம வந்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்த செயல்பாடுகளை எல்லாம் நம்ம வந்து மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். That is required actually. So I am attached to the preaching work. Just like I am an Indian sannyasi. I have come to your country. இது வந்து அவர் யுஎஸ்ல சொல்லியிருக்கார். There are many rules and regulations in India which is different from your rules and regulations. இல்லையா? அந்த நாட்டுல இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் எல்லாம் வேறு, நம்ம இந்த இந்திய தேசத்துல இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளே வேறு. But if I stick to the rules and regulations of Indian conception, then it is impossible to remain here. அவர் அங்கே சர்வை ஆகிறதுக்கு கூட அவரால் முடியாது. ஸோ ஐ ஹாவ் டு ப்ரொபகேட் திஸ் மிஷன். அதாவது அந்த இயக்கத்தை அவர் வந்து ப்ரொபகேண்டா பண்ணணும், கிருஷ்ண கான்சியஸ் இயக்கத்தை. ஸோ ஐ எம் நாட் சோ அட்டாச்ட் டு த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், பட் ஐ எம் அட்டாச் டு த ப்ரீச்சிங் ஒர்க். எல்லாருக்குமே சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு டீச்சர் என்ற அந்த இதுல வந்து குரு அந்த ஸ்தானத்துல இருந்து சொல்கின்றார். ஸோ ஐ வாண்ட் டு ப்ரீச். இந்த இயக்கத்துல வந்து நான் வந்து எல்லாருக்குமே பகவத்கீதையும் பாகவதத்தையும் எடுத்து சொல்லணும், என்னுடைய கடமை அது. ஸோ அதனால வந்து so therefore this niyama agraha is also against Krishna consciousness and niyama agraha. And when you are in quite convenient position and if you do not observe the rules and regulation, that is also against Krishna consciousness. அதாவது நம்ம வந்து சொல்லி கொடுக்கும் பொழுது ஒரு பேசிக் லெவல்ல இருக்கும் பொழுது நம்ம அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணாலும் that is also against Krishna consciousness. பட் ஒரு பக்குவ நிலைக்கு வந்த பிறகு நாம வந்து ரொம்ப லிபரலா நம்மளுடைய செயல்பாடுகளை நம்ம அமைத்து கொண்டால் அப்பயும் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம வந்து ஃபாலோ பண்ணனாக்கா அதுவும் வந்து தட் இஸ் ஆல்சோ அகேன்ஸ்ட் கிருஷ்ணா கான்சியஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது ஒருத்தர் வந்து பக்குவ நிலை அடைகிற வரைக்கும் தான் எக்ஸ்கியூஸ், பக்குவ நிலை அடைந்த பிறகு நோ எக்ஸ்கியூஸ். ஸோ இதுதான் வந்து நியமாகிரகத்துக்கு ரொம்ப அழகான விளக்கங்கள் நம்ம பிரபுபாதர் கொடுத்திருக்கிறது. Appropriate
attitude to application of Vaishnava culture. அதாவது பொருத்தமான, அதாவது நம்ம பக்குவ நிலை இருக்கணும் இல்லையா? attitude is very important. சுபாவம் என்பது நமக்கு ரொம்ப முக்கியமானது. சோ நம்ம எவ்வாறு நம்மளுடைய சுபாவத்தை வெளிப்படுத்திக் கொள்கின்றோம், அதாவது ஒரு தன்மையாகவோ இல்லை ஒரு தாழ்படிந்த அந்த தன்மையிலோ இல்லை அகங்காரத்திலோ, இதெல்லாமே ஆட்டிடியூட பத்தி தான் நம்ம சொல்கின்றோம் இல்லையா? சோ அப்ரோப்ரியேட் ஆட்டிடியூட் இருக்கணும். அதாவது சப்மிசிவான ஒரு ஆட்டிடியூட் ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி டு த அப்ளிகேஷன் ஆஃப் வைஷ்ணவ கல்ச்சர். வைஷ்ணவ கல்ச்சரை நம்ம அதை நம்ம உபயோகப்படுத்தணும், அதை பரிபாலிக்கணும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில். என்றால் if you want to apply the Vaishnava culture நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நம்மளுடைய அதற்கான ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும்ன்றத பத்தி இங்கே இருக்கக்கூடிய ஸ்லோகம் அதனுடைய மீனிங்ல எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. ததாப்தி பக்த ஸ்வபாவக மரியாதா ரக்ஷண மரியாதா பாலன ஹய சதுர பூஷண. அதாவது it is the characteristics of a devotee to observe and protect the Vaishnava etiquette. அதாவது ஒரு பக்தனுடைய அவனுடைய தன்மை எப்படி இருக்கணும்னாக்கா, வைஷ்ணவ கல்ச்சரை அவன் கண்டிப்பாக அப்சர்வ், அதை நன்னா புரிந்து கொள்ளணும். he has to ஃபாலோ பண்ணணும். அதை பார்க்கும் பொழுது அதுல என்ன நியமங்களை சொல்லியிருக்காங்க, எதற்காக இதை செய்கின்றோம் அப்படிங்கிற காரணங்களை எல்லாம் அவன் நன்னா புரிந்து கொள்ளணும். அவ்வாறு புரிந்து கொள்ளும் பொழுது அவனுக்கு அதனுடைய முக்கியத்துவம் என்பது தெரிகின்றது. ஒருவர் அதனுடைய முக்கியத்துவத்தை அவர்கள் புரிந்து கொண்டால் மேலும் அவருடைய வாழ்க்கையில அதை கண்டிப்பா பரிபாலிச்சு ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த கல்ச்சரை அதாவது கலாச்சாரத்தை பாதுகாக்கணும்ன்றது ரொம்ப முக்கியம். மெயின்டெனன்ஸ் ஆஃப் வைஷ்ணவ எட்டிகேட் இஸ் த ஆர்னமெண்ட் ஆஃப் எ டிவோட்டி. அதாவது இந்த வைஷ்ணவ எட்டிகேட் நம்ம அந்த கலாச்சாரத்தை நாம மெயின்டைன் பண்றதுதான் ஒரு பக்தனுடைய அவனுக்கு அவனுடைய ஆபரணம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மரியாதா லங்கனே லோககரே உபாஹஷ இஹலோக பரலோக துய்ஹயா நாசக. அதாவது if one transgresses the law of etiquette, people make fun of him and thus he is vanquished in both of this world and next. அதாவது ஒருத்தர் வைஷ்ணவ எட்டிகேட் சில பேர், அதாவது நாம எல்லாம் கூட திலகம் இட்டுக்கிறோம் இல்லையா? எதற்காக இட்டுக்கிறோன்றதும் நமக்கு தெரியும். பகவானுடைய 2 பாதங்கள் தான் இந்த 2 வரிகளும் அந்த துளசி தளம் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா எல்லாருக்காலுமே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? சில பேர் அதை ஃபன்னா கூட பண்ணுவாங்க. நாமம் போட்டுண்டா சிறுபிராயத்துல நாமெல்லாம் கூட இது ஒரு ஜோக்கா, எங்க அப்பா எல்லாம் பெருசா அந்த பட்டையா போடுவாங்க. அந்த மாதிரி இந்த ஸ்ரீ வைஷ்ணவ கல்ச்சர் மாதிரிதான் போடுவாங்க. எனக்கு கூட சிறுபிராயத்துல நானும் சிரிச்சிருக்கேன். சோ அதாவது அப்படின்னா அதனுடைய முக்கியத்துவமே தெரியாது. எங்க அப்பாவுக்கும் அவ்வளோ அது எதுக்காக போடுறோம் தெரியாது. ஆனா நம்ம ஃபேமிலியில அதாவது எப்படின்னா டிவோஷன், அதாவது வித்தவுட் பிலாசபி, அதுதான் நம்ம நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கோம். அதனுடைய முக்கியத்துவத்தை தெரிந்தால் கண்டிப்பாக நாம சிரிக்க மாட்டோம் இல்லையா? வில் மேக் ஃபன் ஆஃப் தெம். ஸோ அண்ட் தஸ் இஸ் vanquished in both this world and next. ஸோ அவ்வாறு நம்ம செய்யும் பொழுது நம்ம இந்த பிரபஞ்சத்துல நம்ம ரொம்பவுமே ப்ராப்ளம் தான். vanquished, அதாவது நம்ம அழிக்கப்பட்டு விடுகின்றோம். அந்த மாதிரி செயல்கள் செய்யக்கூடாது. நெக்ஸ்ட் மரியாதா ராகிலே துஸ்த காயிலா மோரா மனா. பை அப்சர்விங் த எட்டிகேட் யூ ஹாவ் சாட்டிஸ்ஃபைட் மை மைண்ட். அதாவது நம்ம அப்சர்வ் பண்ண அந்த கலாச்சாரத்தை பற்றி நாம தெரிந்து கொண்டு அதுலயே நம்மளுடைய அதாவது அதனுடைய ப்ராசஸ் என்ன அப்படிங்கறத தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த ப்ராசஸ்ல நம்ம இன்வால்வ் ஆகும் பொழுது யூ வில் பி சாட்டிஸ்ஃபைட். அதாவது மை மைண்ட், அதாவது யூ ஹவ் சாட்டிஸ்ஃபைட் மை மைண்ட், மனதுக்கு சொல்லிக்கிறது இது. அதாவது சைத்தன்ய மகாபிரபு டு ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி அவருக்கு அந்தியலீலையில சொல்கின்றார். ஸோ இந்த எட்டிகேட் வைஷ்ணவ கல்ச்சரை நாம பரிபாலிக்கும் பொழுது, அதை புரிந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது நம் மனசளவுல திருப்தி அடைய முடியும் ஆக்சுவலி. ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். எஸ், நம்ம எல்லாம் இனிஷியேஷன் எடுத்திருக்கிறோமோ இல்லையோ, ஷெல்டர் எடுத்திருக்கிறோமோ இல்லையோ, so for a experience actually there is so much elevation when you follow the Vaishnava culture. நாங்க எல்லாரும் கூட I think Radhika and myself and all இந்த ஒரு நியோஃபைட்டா தான் நாங்க எல்லாருமே இந்த பகவத்கீதா கிளாஸ்க்கெல்லாம் சேர்ந்தோம். உங்களை மாதிரி தான் நாங்க எல்லாரும் கூட சேர்ந்தது கூட. பக்தி வேறு, பக்தி நம்ம செய்யறோம் வீட்டுல, அது வேறு. ஆனா இந்த பகவத்கீதையை புரிஞ்சுக்கணும், பாகவதம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எல்லாமே ஸ்டார்ட் பண்ணதே 2 years. ஸ்டார்ட் பண்ண பிறந்தப்போ இப்ப நினைச்சா கூட நீங்க எல்லாம் கூட தேவையில்ல அப்படின்னு நான் நினைப்பேன் நான் நிறைய வாட்டி.
ஸோ யூ ஆர் ஆல் பெட்டர் அப்படின்னு நினைப்பேன் நான். ஸோ தட் இந்த கல்ச்சர் வந்து நம்மள எவ்வளோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது. ஸோ சொசைட்டி வில் பி பெனிஃபிட்டட் அட்லீஸ்ட் பை சீயிங் தேர் பிஹேவியர் இல்லையா. ஸோ ஒருவர் வந்து பக்தியில வந்து தங்களை ஈடுபடுத்தி கொண்டு முதல்ல அவங்க சிரிச்சா கூட பின்னாடி வந்து அந்த நபரை பார்த்து அவர்களும் வந்து ஒரு சீரியஸ்னஸ் வர்றதுக்கு வந்து கண்டிப்பா சான்சஸ் உண்டு. ஸோ வாட் எவர் இட் மேபி இனிஷியலி ஃபன்னா இருந்தாலும் பிற்காலத்துல அது சீரியஸ்னஸ் ஆயிடும். ஸோ அந்த என்டையர் என்விரான்மெண்டே வந்து இட் வில் ஹாவ் த குட் என்விரான்மெண்ட், பிஹேவியரே வந்து சேஞ்ச் ஆயிடும் அங்க இருக்கக்கூடியது. தேர்ஃபோர் அட் த பிரசன்ட் மொமெண்ட் இட் இஸ் எ கிரேட் நெசசிட்டி டு ஹாவ் சம் ஐடியல் மேன். அதாவது இந்த கல்ச்சர்ல இருக்கக்கூடியவங்களுடைய அவங்க அந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணவங்களை தான் நம்ம ஐடியல் மேன் சொல்லுவோம், லைக் பிரபுபாதா. அப்படிப்பட்டவர்கள் இந்த சமுதாயத்திற்கு மிகவும் தேவை. எத் எத் ஆச்சரத்தில் ஸ்ரேயன், ஸ்ரேயா என்றால் நன்மை. ஆக்சுவலி எங்கே எல்லாம் இந்த இது ஆச்சரிக்கப்படுகின்றதோ அது வந்து நன்மையே வந்து வழங்கும். therefore we are endeavoring to create some ideal man. அதாவது ஒருத்தர் மட்டுமே இருந்தா இந்த பிரபஞ்சத்துல எல்லாரையுமே திருத்திட முடியாது இல்லையா. நம்ம வீட்லயே வந்து 4 பேர் இருக்கோம், 4 பேருமே டிஃப்ரெண்ட் நேச்சர்ஸ், அதாவது அவங்களுடைய சுபாவங்களே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருமே ஒரு போல இருக்கிறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த பிரபஞ்சத்துல எண்ணற்ற உயிர்வாழிகள் இல்லையா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலை கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரே மனிதரால வந்து இந்த பிரபஞ்சத்தை திருத்த முடியாது. அவரை மாதிரி அதாவது சோல்ஜர்ஸ் மாதிரி தான் நம்ம எல்லாருமே we have to develop இல்லையா, நல்ல காரியங்கள் செய்வது. ஸோ அந்த காரியத்துல வந்து நாம வந்து ஈடுபடணும். கிருஷ்ண கான்சியஸ் மேன் தேர் கேரக்டர், அவங்களுடைய சுபாவம், அவங்களுடைய பிஹேவியர், அவங்களுடைய நடத்தை, அண்ட் தேர் ஐடியல் எய்ம் ஆஃப் லைஃப், அவங்களுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் தான் என்ன. அதாவது ஐடியல் மீன்ஸ் இப்படிதான் ஆகணும்னு. ஆனா அதை அதாவது வழிமுறைப்படுத்தும் போது எக்ஸாக்டா சம் டீவியேஷன்ஸ் இருக்கலாம். ஆனா எக்ஸாக்டா இப்படிதான் நியமங்கள் பிரகாரம் நடந்துக்கணும்னு அவங்களுடைய கோட்பாடுகள் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். those who have taken to Krishna conscious seriously they will be an ideal man. ஸோ கிருஷ்ண உணர்வை யார் ஒருத்தர் வந்து சீரியஸா எடுத்திருக்காங்களோ, அதாவது திஸ் இஸ் வெரி மச் இம்பார்ட்டன்ட் இன் எவ்ரி ஒன்ஸ் லைஃப் இல்லையா. ஸோ பக்தி செய்வது என்பது முக்கியமானது. நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு, அதாவது நம்ம கூட கடைசி வரைக்கும் வரக்கூடிய ஒரே ஒரு வஸ்து எதுனாக்கா பக்தி மட்டும்தான். இந்த ஆத்ம ரூபத்தோடு இருக்கக்கூடியது நாம செய்திருக்கக்கூடிய பக்தி. நாம் அடுத்த பிறவி இருந்தாலுமே நம்ம எங்கே விட்டோமோ அங்கிருந்து தொடங்குறதுக்கான மார்க்கமும் பகவான் நமக்கு வழங்கிறார். ஆனா பௌதீக செயலுக்கு அப்படி கிடையாது. நாம இங்க முடிச்சா, அதாவது இங்க மரணித்தால் அவ்வளவுதான், பௌதீக செயல்களும் அந்த க்ஷணமே ஒரு செகண்ட் கூட தொடர்பு இருக்காது, எல்லாம் இம்மீடியட்லி டிஸ்கனெக்டட். அதனால்தான் ஸோ ஆன்மீகத்திற்கு என்றுமே முடிவு கிடையாது. தொடக்கம் ஒன்று ஆகிவிட்டால் முடிவு என்பது அந்த பகவான் திருப்பாதங்களில் தான். ஸோ த சொசைட்டி வில் பி பெனிஃபிட்டட் அட்லீஸ்ட் பை சீயிங் தேர் பிஹேவியர் இல்லையா. ஸோ அண்ட் சைத்தன்ய மகாபிரபு ஹஸ் டாட் us ஆப்னா ஆச்சாரி பிரபு ஜிவேரி சிக்ஷயா. அதாவது இஃப் யூ டோன்ட் பிஹேவ் யுவர் செல்ஃப் ஆஸ் அன் ஐடியல் மேன் யூ கேன் நாட் ப்ரீச். அதாவது ப்ரீச்சர்ஸ்க்குன்னே சொன்ன மாதிரி இருக்கு எனக்கு இது. ஸோ நாம எல்லாரும் கூட ப்ரீச் பண்ணணும்னாக்கா இந்த வாக்குல வந்து அந்த whenever you are speaking there should be some அந்த ஆக்ஷன்ஸ்ல வரணும். நம்மளுடைய சுபாவம் அந்த பேச்சிலேயே நமக்கு வந்து நாமளும் கொஞ்சம்னா ஃபாலோ பண்ணாதான் அந்த ரியலைசேஷன்ல வந்து பேச முடியும். ஸோ அதனால ப்ரீச்சர்ஸ் ஷுட் ஆல்வேஸ் எப்படி இருக்கணும்னா ஒரு ரோல் மாடலா ஆகிறதுக்கு அந்த ஸ்டேஜுக்கு வரணும். அப்பதான் வந்து யூ கேன் பி ஒரு சக்சஸ்ஃபுல் ப்ரீச்சரா ஆக முடியும். சக்சஸ்ஃபுல் ப்ரீச்சர் இன் த சென்ஸ் மேக்கிங் த டிவோட்டீஸ் சஸ்டைனபிலிட்டியா இந்த பக்தி பாதையில அவங்கள வந்து கடைசி வரைக்கும் போகக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு அவளை எடுத்து செல்லக்கூடிய அந்த பக்குவ நிலை அந்த ப்ரீச்சருக்கு வரணும். ஸோ அப்பொழுது அவன் இந்த நியமங்களை எல்லாம் அவன் வந்து அந்த வைஷ்ணவ எட்டிகேட்ஸ் எல்லாத்தையும் அவன் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ எவ்வளவு ஃபாலோ பண்றது வந்து ஒரே நாள்ல நடக்காது. இட் ஷுட் ஸ்லோலி எலிவேட் ஆனாதான் முடியும். ஒரே நாள்ல நம்மளால் வித்தின் எ நைட் வி கேனாட் சேஞ்ச் 100% இல்லையா. ஸோ அதுவும் யாரும் சொல்லி நம்மளால சேஞ்ச் ஆக முடியாது. ஆஃப்டர் 18 years no one can change. அதாவது அதுக்குள்ள ஏதாவது சொன்னா கேட்பாங்க. 18 இயர்ஸ்க்குள்ளதான் எதையுமே மாற்றத்துக்கு நம்மளால கொண்டு வர முடியும். ஆஃப்டர் 18 years no person will change until the person realizes he want to change. அவர் வந்து சேஞ்ச் ஆகணும்னு அவர் மனசுல நினைச்சா மட்டும்தான் அவரால் சேஞ்ச் ஆக முடியும். யுவர் ப்ரீச்சிங் வில் நாட் பி சக்சஸ்ஃபுல். அதாவது ஒரு ப்ரீச்சர் வந்து ஒரு ஐடியல் அந்த வைஷ்ணவ எட்டிகேட்டை வந்து இது பண்ணலைனாக்க கண்டிப்பா அவங்களுடைய ப்ரீச்சிங் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆகாது. ஸ்ரீல பிரபுபாதா வந்து பாகவதம் 6வது கேண்டோ 2வது சாப்டர் 4வது ஸ்லோகம் லெக்சர் அப்போ வந்து September 8 விருந்தாவனத்துல 1975ல இந்த இதை வந்து பேசியிருக்கார். எவ்வளவு அழகான, அதாவது அவர் சொல்லியிருக்க விதம் வந்து எஸ் நாமளும் வந்து இந்த ஐடியல் பிரின்சிபல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும்ன்றது நம்ம மனசுக்குள்ளேயும் வந்து ஒரு
ஆர்வம் ஏற்படுகின்றது. he would be a perfect gentleman, that's all. கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கிறவங்க வந்து எப்படிப்பட்டவங்கனாக்கா ஒன்லி a gentle person, அவ்வளவுதான். எப்படிப்பட்ட பகவான் எப்படி எந்த நிலையில இருந்தாலும் நம்மளை ஏத்துக்கிறாரோ அதே மாதிரிதான் கிருஷ்ண உணர்வில் இருக்கக்கூடியவர்களும் வந்து அதே சுபாவத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். when a television interviewer asked Srila Prabhupada அவங்கள கேட்டிருக்காங்க, by what behavior one could recognize the true follower of Krishna consciousness. So ஒரு பக்தன் வந்து அவன் ஒரு உண்மையான கிருஷ்ண உணர்வில் இருக்கின்றான் என்பதை அவ்வாறு அவனுடைய சுபாவம் எப்படிப்பட்ட சுபாவத்துல இருந்து நீங்க வந்து கண்டு கொள்வீர்கள், அவனுடைய நடத்தையில இருந்து எந்த மாதிரி நடத்தையில நீங்க கண்டுக்குவீங்க அப்படிங்க, how you will be able to identify அப்படிங்கறது வந்து கொஸ்டின் வச்சிருக்காங்க. ஸ்ரீலா பிரபுபாதா சொல்றாரு, he would be a perfect gentleman, that's all அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடி அடிச்சிட்டார். ஸோ ஜென்டில் பர்சனா இருக்கணும். ஸோ அதாவது எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமான மனிதரா இருந்தாதான் நம்மளால வந்து கிருஷ்ண உணர்வுல வந்து அவனுக்கு இருக்கக்கூடிய அவனுடைய சுபாவம் நடத்தையை நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ த்ரூ மியூசிக், பிலாசபி, ஸ்பிரிச்சுவல், கல்ச்சர் அண்ட் பர்சனல் பிஹேவியர். ஸோ இது வந்து கீத நகரி பிரஸ்ல வந்து சஸ்வர ரூபா தாச கோஸ்வாமி வைஷ்ணவ பிஹேவியர் அங்க வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக்சுவலி இது த்ரூ மியூசிக், பிலாசபி, அதாவது ஸ்பிரிச்சுவல், கல்ச்சர் அண்ட் பிஹேவியர், கிருஷ்ண உணர்வு மூமெண்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா திஸ் கிருஷ்ண கான்சியஸ் மூமெண்ட் த்ரூ மியூசிக் இல்லையா, நாம எல்லாரும் கூட சங்கீர்த்தனம் பாடுறோம் இல்லையா, அதோட வந்து பிலாசபி தத்துவங்கள் எல்லாமே கிளாஸ்ல வந்து சொல்லி கொடுக்கப்படுகின்றது. அதே மாதிரி இந்த வைஷ்ணவ எட்டிகேட்ஸ் எல்லாமே இப்ப நாம வந்து இந்த கிளாஸ்ல கேட்டுட்டே இருக்கோம். பர்சனல் பிஹேவியர் வந்து நாம வந்து அன்றாடம் செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள்ல கண்டிப்பா அந்த அந்த மாற்றங்கள் வந்து நம்ம கிட்ட தெரியும். ஸோ கல்மினேட்டிங் இன் ஐடல் கேரக்டர் ஆஃப் எ டிவோட்டிஸ், அதாவது அவங்களுக்கு இருக்கக்கூடிய கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் வில் கெட்டிங் டெவலப்ட். ஸோ ஒரு வைஷ்ணவனாக ஆகக்கூடிய அந்த அந்த நிலைக்கு அவன் செல்லணும்னாக்கா, அந்த பாதையில் அவன் அடியெடுத்து வைத்திருக்கானாக்கா, அவனுடைய அதாவது அவன் அன்றாடம் செய்யக்கூடிய பக்தி சேவையிலிருந்து அவனால வந்து அதுல அந்த மார்க்கத்திற்கு அவனால செல்ல முடியும். All these heavenly contributions combined together will certainly bring about a major change in the life of a Western people. இத வந்து பிரபுபாதர் வந்து சிவானந்தா என்ற ஒரு டிவோட்டிக்கு சான் பிரான்சிஸ்கோ 14th September 1968ல எழுதியிருக்கக்கூடிய ரிப்ளைல வந்து சொல்லியிருக்கார். எஸ், இதோட இந்த ஃபர்ஸ்ட் இது வந்து செஷன் வந்து முடிஞ்சது. செகண்ட்ஸ் வந்து அப்படி வைஷ்ணவ எட்டிகேட் கண்டினியூஷன் இன் ஃபார்மல் வென்யூஸ். அதாவது ஃபார்மல் வென்யூஸ்னா நம்ம வந்து கேஷுவல் அண்ட் ஃபார்மல். கேஷுவல்னா நம்ம வீட்டுல சாதாரணமா இருக்கிறோம் இல்லையா, அது வந்து கேஷுவல். ஆனா சில இடங்கள், அதாவது கோயில் இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே ஃபார்மல் தான். ஸோ வைஷ்ணவ எட்டிகேட்ஸ் அப்படிப்பட்ட தலங்கள் எல்லாம் நம்ம எவ்வாறு ஹவு வி கேன் ஷோ அப்படிங்கிறது, எவ்வாறு நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கறது வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கிற இந்த இந்த டாபிக்ஸ் வந்து என்னென்ன கவர் ஆயிருக்குனாக்கா, பிரணமா, அதாவது பிராணமா அப்படின்னாக்கா நம்ம வந்து பிரணாம்ஸ் பண்றோம் இல்லையா, நமஸ்காரங்கள் சேவிக்கிறோம் இல்லையா, அது. டெம்பிள் எட்டிகேட், அதாவது கோயில்ல வந்து ஸோ டெம்பிள் எட்டிகேட், அதாவது சரணாமிரதா, ஆரத்தி அண்ட் டான்சிங். பகவானுடைய சரணங்கள் நாம வந்து நம்மளுடைய அவருடைய தாழ் பணியறது அவருக்கு. அடுத்து வந்து ஆரத்தி எவ்வாறு நம்ம ரிசீவ் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த டான்சிங் ஆல்சோ, அது எவ்வாறு நம்ம வந்து பக்தியில அந்த சங்கீர்த்தனம் பண்ணும்போது கண்டிப்பா நம்ம வந்து டான்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அது. அதுக்கப்புறம் பரிப்ராஷனா, என்கொயரிங் சப்மிசிவ்லி. பரிப்பிரஷ்னேனா இல்லையா, தத்வித்தி அந்த அந்த ஸ்லோகத்திலே வருது இல்லையா. ஸோ தத்வித்தி பரிப்பிரஷ்னேனா என்கொயரிங் சப்மிசிவ்லி, அதாவது ஒரு குருவிடத்துல வந்து நாம் எவ்வாறு நம்மளுடைய, அதாவது நமக்கு சந்தேகங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது எவ்வாறு கேட்பது. அது வந்து சப்மிசிவா தான், அவருக்கு சேவை புரிந்து சப்மிசிவா தான் நம்ம வந்து கேட்கணும். ஸோ என்கொயரிங் சப்மிசிவ்லி. வைஷ்ணவ கல்ச்சர் இந்த ரிசீவிங் கெஸ்ட், எவ்வாறு ஒரு வைஷ்ணவரை, ஒரு ஆச்சாரிய, ஒரு குருவை நாம் எவ்வாறு வந்து அவரை வந்து ரிசீவ் பண்ணணும், வரவேற்கணும், அதை பத்தி இந்த டாபிக்ஸ் எல்லாமே இந்த செகண்ட் லெசன்ல வந்து கவர் பண்ணியிருக்காங்க. He sees the degree of devotion, அதாவது பக்தியினுடைய லெவல் என்ன என்பதை வந்து பார்க்கணும். ஸோ இங்க என்னன்னாக்கா, மூர்க்கோ வததி விஷ்ணாசய, ஒரு நிமிஷம், இது ஒரே நிமிஷம்.
மூர்க்கோ வததி விஷ்ணாசய விரோ வததி விஷ்ணவே உபஷ்யோது சமம் புண்ணியம் பாவாகிராக ஜனார்தனக. அதாவது அட் த டைம் ஆஃப் ஆஃபரிங் ஒபேசன்சஸ் டு லார்ட் விஷ்ணு, அதாவது பகவானுக்கு நாம வந்து நமஸ்காரங்களை தெரிவிக்கும் பொழுது a foolish person chants விஷ்ணாய நமக. விஷ்ணாய எங்கேயுமே நம்ம கேள்விப்பட்டது இல்லைல்ல, விஷ்ணவே நமக அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். பட் by mistake also we should not pronounce like that. நாம அபராதம் இது ஆக்சுவலி. விஷ்ணாய நமக. this is improper due to the faulty grammar இல்லையா. அதாவது நம்ம இந்த கிராமர் எல்லாமே தவறா உபயோகப்படுத்தக்கூடாது. and a learned person chants விஷ்ணவே நமக. this is the correct form. so நம்ம வந்து நமஸ்காரங்கள் செய்யும் பொழுது விஷ்ணவே நமக விஷ்ணவே நமக. நம்ம ஒரு ஹோமம் பண்ணும் பொழுதோ இல்ல வீட்டுல பூஜை புனஸ்காரங்கள் செய்யும்போது அச்சுதாய கேசவாய அனந்தாய நமகன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து விஷ்ணவே நமக விஷ்ணவே நமக விஷ்ணவே நமன்ட்டு 3 வாட்டி சொல்லுவாங்க. so அந்த இது a learned person chants விஷ்ணவே நமக. but both achieve equal piety by their offering and obeisances, because Lord Sri Janardana sees the sentiment of the living being. In other words, he sees the degree of devotion, or in other words, he awards the result accordingly. He does not see one's foolishness or intelligence. So அதாவது பக்தியில வந்து ஃபூலிஷ்னஸும் கிடையாது, அதுக்கப்புறம் இன்டெலிஜென்ஸும் கிடையாது. நமக்கு மனசு வந்து எவ்வளவு பகவான் மீது, அதாவது அவருடைய பாதங்கள் மீது நம்மளால எவ்வளவு சமர்ப்பிக்க முடிகின்றதோ அது பேஸ் தான் பகவானும் வந்து எடுத்துக்கிறார். நம்ம இதுல பகவத்கீதையோட சொல்லியிருக்கோம் இல்லையா, படிச்சிருக்கோம் இல்லையா, சாரி, நம்ம எந்த அளவுக்கு பகவான் இடத்துல வந்து நம்மளுடைய பக்தியை செலுத்துகின்றோமோ அதே மாதிரிதான் அவரும் நமக்கு ரெசிப்ரோகேட் பண்ணுவாரு அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சிருக்கோம். சோ பகவான் அதை சொல்லியிருக்காரு. சோ அதனால வந்து அங்கே அவனுடைய பக்தி லெவல் மட்டும்தான், கண்மூடித்தனமான பக்தி லெவல் தான் அவர் வந்து பார்க்கின்றார். சோ காலப்போக்குல வந்து he may change இல்லையா. எடுத்த உடனே அவனுடைய தவறுகள் எல்லாருமே நம்ம தவறு இழைத்து தான் நம்ம வந்து பக்தி செஞ்சிருப்போம். ஏன்னா நமக்கு அறியாமையில் இருக்கும் பொழுது நாம கண்டிப்பாக தவறுகள் இழைப்போம். ஆனா தெரிந்த பிறகு அதை நம்ம தவறு செய்யக்கூடாது. சோ அதுதான் வந்து இங்கே சொல்லப்படுது. அது வந்து முதல்ல விஷ்ணாய நமக என்பது தவறு, அந்த மாதிரி ப்ரொனன்சியேஷன் செய்யக்கூடாது. விஷ்ணவே நமவே என்பதுதான் கரெக்ட் ப்ரொனன்சியேஷன். ஆனா அதை எந்த அளவுக்கு பக்தியிலிருந்து சொல்றோன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஒண்ணுதான் பகவான் நம்ம கிட்ட பார்க்கின்றார். இத நிமை பண்டிதாஸ் மீட்டிங் வித் ஸ்ரீ ஈஸ்வரா பூரி, அதாவது ஸ்ரீ சைத்தன்யா பாகவதம், இது ஆதி காண்டா 11.109. சோ ஆதி காண்டத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஈஸ்வர பூரி கிட்ட வந்து நிமை பண்டிதா என்பவர் நம்ம சைத்தன்ய மகாபிரபு தான். அவர் வந்து ஈஸ்வர பூரியோட வந்து மீட்டிங் செய்யும் பொழுது இந்த எக்ஸாம்பிள் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த டிஸ்கஷன் A king is worshipped in his palace இல்லையா. அரசனை எப்பொழுதுமே எல்லாருமே வணங்குகிறார்கள். சேவகர்கள் இந்த பக்கம் போனாலுமே அவர்கள் வந்து கீழே தலை குனிந்து வணங்குகிறார்கள். அதே மாதிரிதான். So worship of Krishna should be performed in just as the way we worship the king இல்லையா, in the palace. So in Vrindavana there are many temples wherein the deity worship is exactly like a king only. இந்த நாரதிய புராணத்துல வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, if a person stays in the Lord's temple even for a few moments, he can surely achieve the transcendental kingdom of God. அதாவது the nectar of devotion chapter 9ல வந்து rendering service to Lord, அதுதான் டாபிக். அதாவது ஒரு நம்ம வந்து கோயில்ல கூட சில நாழிகைகள் இருந்தா கூட நம்ம ஆழ்நிலையான அந்த பக்தி சேவையில அடையப்படக்கூடிய அதே பலனை வந்து நாம வந்து பகவான், அதாவது he can surely achieve the transcendental kingdom of the God, பகவானுடைய அவருடைய அந்த வைகுண்ட லோகத்தை அடையக்கூடிய மார்க்கம் வந்து அடைகின்றான், பலனை வந்து அடைகின்றான். கோயிலுக்கு சென்றா கூட வந்து நாரதிய புராணத்துல வந்து இவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. சோ இப்ப பிரணாம் எப்படி பண்றது அப்படிங்கறது வந்து பார்க்கின்றோம். சோ ஜென்ரலா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆண்கள் எல்லாருமே இந்த மாதிரி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்வாங்க. நாம வந்து அந்த 5, அதாவது உடல்ல இருக்கக்கூடிய 5 limbs மட்டும்தான் நமக்கு இந்த பூமியில படும். அவங்களுக்கு 8 இதுமே வந்து பாடும் ஆக்சுவலி. When a devotee falls down to the ground to offer obeisances to Vishnu, all the sins in his body also fall down. So எதற்காக நமஸ்காரம் செய்கின்றோம் என்று பாருங்கள் இல்லையா. ஐ திங்க் திஸ் இஸ் இந்த விளக்கத்துல இருந்து நம்ம ஆல்ரெடி, அதாவது நம்ம யாருடைய பாதங்களை சேவிச்சா கூட அவங்க பாதங்களை நம்ம தொட்டு, அதாவது பெரிய பெரிய ஆச்சாரியார்கள் வந்து நம்ம பார்த்திருக்கோம். சோ அவங்க வந்து கிட்ட வந்து காலை தொட்டு சேவிக்கிறதுக்கு அனுமதிக்கவே மாட்டார்கள். ஏனென்றால்
இந்த பாவங்கள் எல்லாமே வந்து தரையில தான் விழுறது. அதை நாம அவங்க தொட்டோம்னா தட் வில் கிவ் த கனெக்டிவிட்டி ஆக்சுவலி. ஸோ நம்ம கர்மங்கள் எல்லாமே அவங்களுக்கு தான் டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அதனாலதான் நீங்க எந்த கிரேட் ஆச்சாரியாஸ் பாருங்க, தே வில் நாட் அலோவ். எப்பவுமே கொஞ்சம் ஒரு அடி தூரத்துல இருந்து தான் வந்து பாத சேவத்தை வந்து நம்ம செய்யறோம். அதனாலதான் நம்ம யாருக்கும் சேவிக்கும் பொழுதும் அந்த சங்கடத்தை கொடுக்க கூடாது. நம்ம கர்மங்கள் நம்ம தான் இல்லையா. பகவானுடைய கருணை இருந்தா நமக்கு வந்து அதுல இருந்து நமக்கு விடுதலை என்பது கிடைக்கின்றது. இல்லை அது ஏற்று அதுல இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கான மார்க்கமும் கிடைக்கின்றது. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து நம்ம கர்மத்தை நாம தான் அனுபவிக்க வேண்டும். அடுத்தவர்கள் பாதங்களை நாம வந்து தொட்டு நமஸ்கரிக்கவே கூடாது ஆக்சுவலி. So all the sins in his body also fall down and become destroyed. When he gets up, he becomes free from all sins. இது வந்து ஹரிபக்தி சுதோதயால வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ ஆனா ஒரு ஆச்சாரிய சேவிக்கும் பொழுது கொஞ்சம் ஒரு 1/2 feet தள்ளிதான் நம்ம வந்து சேவிக்கணும் ஆக்சுவலி. In Naradiya Purana, there is a statement about bowing down and offering respect to deity. The person who has once offered respects, bowing down before the deity, will not come back to this world because he will go directly to the abode of Krishna. So, அதாவது Nectar of Devotion, chapter 9, further considerations of devotional principles. அந்த டாபிக்ல வந்து இது வந்து விவரிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நமஸ்காரத்திற்கு எவ்வளவு மகத்துவம் பாருங்க. சோ நம்ம பாவங்கள் போகிறதுக்காக நமஸ்காரம் செய்யலனாலும் ஏன் அந்த மாதிரி என்னக்கா இந்த பிரணாம் செய்யும் பொழுது நம்ம அகங்காரத்தை விடுகின்றோம். ஸோ பேசிக்கலி நம்ம அகங்காரம் என்ற அந்த குவாலிட்டி நம்ம கிட்ட தூரமாக விலகுகின்றது. அடுத்தவர்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடிய அந்த மனசு இருக்கு நமக்கு இல்லையா. ஸோ பகவானுக்கும் நம்மளுடைய நமஸ்காரங்கள் தெரிவிக்கின்றோம். நம்ம வீட்டுல பெரியவங்க காலில் கூட நம்ம விழுந்து வணங்குவோம் இல்லையா. அந்த பெரியவங்க காலில் விழுந்து நமஸ்கரிக்கும் பொழுது அந்த பெரியவர்களும் வந்து மனசு ரொம்பவுமே குளிர்ந்து அவர்களும் வந்து மகிழ்ந்து நமக்கு வந்து ஆசீர்வாதங்களை வழங்குகிறார்கள். ஆனா அதே மாதிரிதான் அந்த ஆசீர்வாதங்கள் என்னைக்குமே நமக்கு ரட்சணை உண்டு. ஸோ ஆனா when a devotee falls down to the ground offers to யாருக்குமே நம்ம obeisances நம்ம பண்ணும் பொழுது நம்மளுடைய அதாவது நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் நம்ம கிட்ட விலகுகிறது என்று ஹரிபக்தர்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாவங்கள் விலகுகிறதோ இல்லையோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்கள் கண்டிப்பாக விலகும். சோ அந்த கெட்ட பழக்கத்துல இருந்து நம்ம வெளியே வந்தாதான் நல் மார்க்கத்துக்கு நம்ம வந்து செல்வோம். சோ நல் மார்க்கத்துக்கு போகணும்னாலும் பாவங்கள் கழிய வேண்டும் இல்லையா. சோ நாரதிய புராணத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது, there is a statement about bowing down and offering respect to deity, அதாவது கடவுளுக்கு. The person who has once offered respects வந்து so be bowing down before the deity will not come back அப்படிங்கிறதையும் வந்து இங்கே Nectar of Devotionல வந்து சொல்லப்பட்டிருக்கு. டைப்ஸ் ஆஃப் பிரணாம்ஸ், அதுதான் வந்து அஷ்டாங்க பிரணாம் அல்லது தண்டவத் பிரணாம். அதாவது ஆர்ம்ஸ், ஃபீட், நீஸ், செஸ்ட், ஹெட், ஐஸ், மைண்ட் அண்ட் வேர்ட்ஸ் இத்தனையுமே நம்ம நமஸ்காரம் செய்யும் பொழுது மனசுக்குள்ள வந்து பிரார்த்திக்கணும் இல்லையா. மனசும் அங்கே வேலை செய்கின்றது, வாயும் வந்து பேசுகின்றது, கண்களும் மூடிக்கொண்டு தலையை வந்து நம்ம வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த இதுல வந்து ஹெட் வந்து பாத்தீங்கன்னாக்கா தரையை தொடுறது, அதாவது செஸ்ட், அப்புறம் முட்டி, கையினுடைய இது, கால் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த லிம்ஸ் எல்லாமே வந்து இந்த ஃப்ளோரை வந்து தொட்டுதான் நம்ம வந்து நமஸ்காரிக்கிறோம். இது அதாவது பாத்தீங்கன்னாக்கா men will do this. அஷ்டாங்க பிரணாமம் பண்றது வந்து ஆம்பளைங்க தான் பண்ணுவாங்க, நாம பண்றது கிடையாது. women will never do. பஞ்சாங்க பிரணாமா 5 அங்கங்கள், பஞ்ச அங்க பிரணாமாஸ் ஆக்சுவலி. ஸோ ஆர்ம்ஸ் அதாவது கைகள், அதுக்கப்புறம் அதாவது இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம வந்து, அதுக்கப்புறம் முட்டி, அதுக்கப்புறம் தலை, அதுக்கப்புறம் மனசு, அதுக்குள்ள மனசுக்குள்ள நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள், அந்த வார்த்தைகள். ஸோ இது வந்து நம்ம அதாவது பெண்கள் செய்யக்கூடியது. ஸோ நம்ம அந்த செஸ்ட் எல்லாமே வந்து கீழே விடாததான் நம்ம வந்து பண்ணுவோம். கையில பண்றது வந்து பிரணாம முத்ரா, நமஸ்காரங்களை நாம வந்து தெரிவிக்கிறது. ஸோ தண்டவத் பிரணாம், the word தண்டா மீன்ஸ் ஒரு, அதாவது ஒரு கோல் மாதிரி தான். ராட் ஆர் போல் ஃபால் ஸ்ட்ரெயிட்லி, இல்ல டக் அப்படியே ஸ்ட்ரெயிட்டா ஒரு நேர்கோடு மாதிரி. இப்போ வந்து ஒரு கட்டை நிக்க வச்சிருக்கிறேன்னாக்கா அதை விட்டுட்டோம்னா டக்குன்னு அதே சஷ்டாங்க விழுந்த மாதிரி தான் விழும் இல்லையா. அதே மாதிரி தான் when a devotee offers obeisances to his superior with all 8-fold parts of the body, he performs what is called as dandavat. Dandavat means falling down like a rod before one superior. அதாவது ஒரு பெரியவங்க முன்னாடி நம்ம நமஸ்காரங்களை வந்து செய்வது. சைத்தன்ய சரிதாமிரதத்துல வந்து மத்திய இதுல வந்து 1.67 பர்பட்ல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. தோர்பியாம் பாதாபியாம் ஜானுபியாம் உரா சிரீஷ தர்ஷக மனசா வாச்சச சேதி பிரணமோ அஷ்ட அங்கார்த்திக. அதாவது என்னென்ன அங்கங்களை பற்றி தான் இது சொல்லி இருக்கிறது ஆக்சுவலி இல்லையா. மனசு, பேச்சு எல்லாமே வந்து இந்த 8மே வந்து தான் வந்து
அந்த ஃபுல்லாவே நம்ம சரணாகதி அடைகின்றோம் என்று அர்த்தம். ஒன் ஷுட் பவ் டவுன் வித் போத் ஹார்ம்ஸ், அதாவது 2 கைகள், அதுக்கப்புறம் போத் ஃபீட் முட்டி, போத் நீஸ், அதுக்கப்புறம் வந்து ஃபீட் கால்கள், செஸ்ட் ஹிருதயம், அதுக்கப்புறம் தலை, அதுக்கப்புறம் வந்து கண்கள், அதுக்கப்புறம் மனசு மற்றும் வார்த்தைகள். இதுதான் வந்து பவுவிங் டவுன் வித் 8 பார்ட்ஸ் ஆஃப் த பாடி. ஹரிபக்தி விலாசத்திலையும் வந்து இது சொல்லப்பட்டிருக்கின்றது. 8 அங்கங்கள், பஞ்ச அங்கங்கள் வந்து பிரணாமம் வந்து இதுன்றது வந்து ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். ஸோ மென் மே பர்ஃபார்ம் போத், அதாவது ஆம்பளைங்களுக்கு 2 சாய்ஸும் உண்டு, அஷ்டாங்கமும் உண்டு, பஞ்ச அங்கமும் உண்டு. ஆனா விமனுக்கு வந்து ட்ரெடிஷ்னலா வந்து ஒன்லி பஞ்ச அங்கம் தான், சின்ஸ் தேர் பிரீத் ஷுட் நாட் டச் த எர்த் அப்படிங்கறது வந்து சொல்ல, அதாவது சாஸ்திரங்கள்ல வந்து பஞ்சாத்திர பிரதிபா அந்த விதி பிரகாரம் பாத்தீங்கன்னா வால்யூம் 1 டெய்லி சர்வீஸ் நித்திய சேவையில வந்து அந்த பிரஸ் ரிலீஸ்ல ஜிபிசி பிரஸ் குளோபல் அந்த இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கிறதா இங்க வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்காங்க. while offering obeisances first recite your own spiritual master. நாம எல்லாம் ஷெல்டர் அண்ட் இனிஷியேஷன் எடுத்தா நமக்குன்னு இருக்க குருமார்கள் அவருடைய பிரணாம மந்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் வந்து பிரபுபாதருடைய பிரணாம மந்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டிடிஸ்னுடைய மந்திரங்கள். எப்பவுமே கீழே இருந்துதான் நம்ம வந்து, அதாவது ஹையஸ்ட் அத்தாரிட்டி. ஆனா நம்ம பகவானை சேவிக்கணும்னா எங்க கனெக்டிவிட்டி வரும்? ஃபர்ஸ்ட் நம்மளுடைய குரு தான் கனெக்ஷன் கொடுப்பார், நம்ம கிட்ட இருந்து கனெக்ஷன். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து அவங்களுடைய குரு, அந்த மாதிரி அந்த பரம்பரையிலேயே போய் கடைசியில பகவானுக்கு போய் கனெக்டிவிட்டி. ஸோ அதனால வந்து இட் இஸ் லைக் டிசெண்டிங் ஆர்டர். ஆனா நம்ம வந்து செய்யும் பொழுது நம்மளுடைய அசெண்டிங் ஆர்டர்ல தான் நம்ம நம்ம ஃபர்ஸ்ட் இனிஷியலா நமக்கு யார் இமீடியட் குருவோ அவங்க மூலியமா வந்து தான் நம்ம அதை செய்யணும் ஆக்சுவலி. தென் த பிரணாம் மந்த்ராஸ் ஆஃப் த டெய்டிஸ் பிரசன்ட் ஆன் த ஆல்டர். ஸோ இது பஞ்சாத்திர இதுல பிரகாரம் சொல்லப்பட்டிருக்குது. பிரணம முத்திரா வித்தின் த டேட்டி ரூம் ஆஃபர் பிரணாம்ஸ் வித் ஜாயின்ஸ், அதாவது பூஜை ரூம்குள்ள நம்ம வந்து கையெடுத்து வணங்கணும். பை மந்த்ரா வித் த மைண்ட், அதாவது மந்திரத்தை சொல்லி மனசை ஒருநிலைப்படுத்தி நாம வந்து வணங்கணும். இதுவும் அதே ரிலீஸ்ல வந்து சொல்லியிருக்கு. அப்புறம் டிரான்ஸ்கிரிப்ஷன்ஸ் டு அவாய்ட் விஷ், அதாவது வைட்லிஸ்ட், அதாவது வைலிஸ்ட் ஆஃபரிங் ஒபேசன்சஸ், அதாவது எப்பெல்லாம் நம்ம வந்து அதாவது நம்ம வந்து கண்டிப்பா நமஸ்காரங்கள் சேவைகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத விளக்குறது தான் இது. எந்த நிலையில இருக்கும்போது நம்ம, அதாவது ஒரு கடவுளுக்கும் சரி அதே மாதிரி வந்து குருவுக்கும் சரி, அவர்கள் எந்த நிலையில இருந்தா நாம வந்து நமஸ்காரங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கறத எடுத்துரைக்குது. டோன்ட் ஆஃபர் ஒபேசன்சஸ் when the Lord is resting. சயன ஆர்த்தி பண்ணும்பொழுது நம்ம வந்து நமஸ்காரங்கள், நம்ம கோயில்ல வந்து பிளைண்டா பாத்தீங்கன்னாக்கா திரை போட்டுருவாங்க இல்லையா, அந்த இதுவும் பிரசாதத்தை வந்து நிவேதனம் பண்ணும்போதும் சரி, அலங்காரம் பண்ணும்போதும் சரி, அபிஷேகம் பண்ணும்போது மட்டும் தான் நம்ம பார்ப்போம். ஆனா அபிஷேகம் வந்து முடிஞ்சு அவங்க மறுபடியும் வந்து கிளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் இது பண்ணுவாங்க இல்லையா. அப்போ வந்து நட சாத்தி இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த இது திரை போட்டிருப்பாங்க. அந்த சமயத்துல நம்ம கோயில் பிரகாரத்தை கூட சுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கான ரீசன் இதுதான். சோ என்ன அபராதம் என்பதை நம்ம இங்க பார்க்க, இட் இஸ் என்ஜாய்டு இன் சாஸ்திரா, இட்ஸ் enjoined in Shastra that one should not disturb the Lord by offering obeisances when he is resting or bathing இல்லையா. இப்ப நாம கூட வந்து ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டே இருக்கோம், யாராவது சடனா வந்து நம்ம காலாண்ட வந்து சேவிக்கிறாங்கன்னு வந்துட்டாக்கா நம்ம அந்த சேவை செய்யக்கூடிய செயல்ல நம்ம வந்து ஈடுபட்டு இருப்போமா, இல்லை உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஆசீர்வாதங்கள் செய்வோமா? கண்டிப்பா 2 வேலைகள் வந்து ஆசீர்வாதங்கள்ல கண்டிப்பா நடக்காது. நமக்கு நமஸ்காரங்கள் யாருக்காவது நம்ம நமஸ்காரம் செய்தா கூட அவங்க நம்மள வந்து அந்த ஐ டு ஐ கான்டாக்ட் நம்ம இருக்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் அவங்கள பார்த்து அங்க ரெகக்னைசேஷன் ஆன பிறகுதான் நம்ம நமஸ்காரங்களை செய்யணும். அதர்வைஸ் தட் நமஸ்கார வில் இட்ஸ் லைக் டிஸ்டர்பன்ஸ். நமக்கு அவங்க மர்சி, அந்த ஆச்சாரியுடைய மர்சி நமக்கு கிடைக்கணும்னாலும் அதே மாதிரி வந்து there will be a disturbance, அது நமக்கு முழுமையாக வந்து சேராது. அதனால்தான் பகவானை வந்து அவர் ரெஸ்ட் எடுக்கும் பொழுதோ அல்லது காலையில அந்த இது பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் போதோ கண்டிப்பாக நம்ம வந்து சேவிக்க கூடாது. அதனால்தான் அந்த எப்பவுமே வந்து திரை போடுறதே. ஸோ நாட் ஸ்ட்ரிக்ட்லி ஸ்பீக்கிங் ஒன் ஷுட் சர்க்கம்லேட், சுத்தி வர்ற பிரகாரத்தை the Lord at these times அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்குது. So that is a disturbance இல்லையா. We should not disturb. One should not offer obeisances to deities or a spiritual master when they are sleeping or eating. சாப்பிடும் பொழுதும் போய் நமஸ்காரம் பண்ணிடக்கூடாது, அதே மாதிரி வந்து அவங்க உறங்கும் பொழுதும் போய் நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணக்கூடாது. ஸோ அதாவது அவங்க தூங்கிட்டு இருக்கும் பொழுது அதுவும் நம்ம ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாதிரி. இன்னொன்னு வந்து அவங்க சயனத்துல இருக்கும் பொழுது நம்ம போய் பண்றதும் அவர்களுக்கு வந்து தெரியும், இருந்தாலும் அவங்க முழுமையா நமக்கு ஒரு அனுகிரகத்தையும் அவங்களால பண்ண முடியாது. ஸோ தட் இஸ் வேஸ்ட் ஆக்சுவலி. அதர்வைஸ் வி ஷுட்
offer obeisance first to Sri Hari and then to his spiritual master and then to his superiors. அதாவது நம்ம இந்த மாதிரியான இதுலதான் நம்ம செய்யணும் அப்படிங்கறதையும் சொல்லி நாரத பஞ்சாத்திர பிரகாரம் இங்கே எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த விளக்க உரையில இருந்து எனக்கு என்ன புரியறதுன்னா, it is better not to do disturbances actually. So ஒரு குருவுக்கோ அதாவது ஒரு டீட்டிஸ் கூட நம்ம வந்து அவங்க சயனிக்கும் பொழுதோ அவங்க வந்து அந்த நிவேதனத்தை ஸ்வீகரிக்கும் பொழுதோ நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வீட்டுல நம்ம போக் தயாரிச்சு நம்ம வந்து அதாவது பகவானுக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்கிறோமோ அது எல்லாத்தையுமே பகவானுக்கு வச்சு படைக்கலாம் இல்லையா? அதுக்கப்புறம் அது பிரசாதமா ஆன பிறகு நம்ம எல்லாருமே அதை ஸ்வீகரிக்கலாம். ஸோ அப்படி நம்ம போக் தயாரிச்சிட்ட பிறகு ஒரு 5 minutes மினிமம் அட்லீஸ்ட் 1 round மாலை பண்ற அளவுக்காவது 10 minutes வரைக்குமே நம்ம வந்து அந்த நடையாண்ட போகாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா they will be having that offering இல்லையா? ஸோ அது வந்து பிரசாதமா கன்வெர்ட் ஆகும். அதை நாம் நடுவுல போயிட்டு நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனாலதான் திரை போட்டுருவாங்க ஆக்சுவலி. ஸோ நம்ம கூட பூஜை ரூமை வந்து ஒரு சும்மா அப்படி வந்து சாத்தி விடலாம். ஒபேசன்ஸ் வித் ஒன்லி ஒன் ஹேண்ட், ஒரே கையால நம்ம வந்து பண்றோம் இல்லையா? இப்படி பண்றோம், we usually do, இந்த மாதிரி பண்ணுவோம், இப்படி பண்றவங்க கூட உண்டு. இந்த forehead தொட்டுட்டு இப்படி பண்ணுவாங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது. anyone who offers respects and obeisances to the deity while wearing garments, அதாவது கடவுளுக்கு வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா துணி சாத்துவாங்க இல்லையா? ஆஃப்டர் அபிஷேகா வந்து அலங்காரம் எல்லாம் பண்ணுவாங்க, உடை அப்புறம் வந்து ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் போடுவாங்க. அந்த சமயத்துல வந்து நம்ம வந்து விழுந்து வணங்குறது இதெல்லாமே வந்து தவறு. இட் இஸ் கார்மெண்ட்ஸ் அந்த அப்பர் போர்ஷன் ஆஃப் த பாடி, மேல் பகுதியில இஸ் கண்டெம்ட் டு பி த லீப்பர் ஆஃப், அதாவது 7 அதாவது பிறவியினுடைய பாவங்கள் தான் நமக்கு வந்து சேரும். திஸ் ரூல் இஸ் ஸ்டில் அப்சர்வ்ட் இன் மெனி டெம்பிள்ஸ் இன் சவுத் இந்தியா இல்லையா? எஸ், நம்ம சவுத் இந்தியால இது ஃபாலோ பண்றோம். however this rule does not seem to be strictly followed in North India. ஸோ சவுத் இந்தியா கண்டிப்பா ஃபாலோ பண்றாங்க. ஸோ யாருமே வந்து அதனாலதான் நிறைய சாத்திடுவாங்க. கோயில நம்ம பிரகாரத்தை சுத்தக்கூடாதுன்னே சொல்லுவாங்க. இது காரணம் என்னன்றது நமக்கு தெரியாது. ஆனா பிளைண்டா அந்த deity is not seeing us, ஜென்ரல் விதியா தான் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ ஆனா அதான் அப்படிதான் நான் புரிஞ்சுட்டு இருந்தேன். இப்ப இதை படிக்கும் பொழுதுதான் தெரியறது, that is like we are disturbing them, we should not do. ஏன்னா அவர்களுடைய நம்ம கூட ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கிறதோ ஏதோ ஒரு வேலை செய்யும் பொழுது will be focusing on that work இல்லையா? நடுவுல இன்னொருத்தர் வந்து நம்மளுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணும் பொழுது will get distracted. அது வந்து நிறைவு அடையாது, நமக்கும் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும். அதே நாமளே இப்படி மனிதர்களாக இருக்கக்கூடிய நாமளே இவ்வளவு ஃபீல் பண்ணும் பொழுது கடவுளுக்கு வந்து அந்த இது ஃபீலிங் கண்டிப்பா இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா இருக்கும். ஸோ வி ஷுட் நாட், எல்லாருக்குமே வந்து அவருடைய கருணையை பரிபாலிக்கிறதுக்காக தான் அந்த அலங்காரம் பண்ணிட்டே நின்று இருக்கார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு க்ஷணமாவது அவரை நாம வந்து ஃப்ரீயா அனுமதிக்கணும் இல்லையா? நம்ம திருப்பதி பெருமாள் கூட 12 மணிக்கு நட சாத்தினா காலையில 2 மணிக்கு பாத்தீங்கன்னாக்க திருப்பள்ளி எழுச்சி பண்ணிடுறாங்க. 2 மணி நேரம் தான் அவர் தூங்குறாரு. 24 மணி நேரத்துல 22 மணி நேரம் நின்னுண்டு நமக்கு தான் வந்து காட்சி கொடுக்கின்றார். ஸோ அப்படிப்பட்ட பகவான் வந்து நாம வந்து அவங்களுக்கும் அந்த டயத்தை வந்து நாம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ இதை புரிஞ்சுக்கணும். ஸோ recite allowed the prayers, அதாவது one should not offer obeisances silently to the spiritual master. போய் அப்படியே சைலண்டா சொல்லக்கூடாது. அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த மந்திரம் இருக்கும் இல்லையா? அதாவது ஹரே கிருஷ்ணா இப்ப நம்ம வந்து சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி, இதை சொல்லிட்டு தான் நம்ம செய்யணும். one should recite aloud to the prayers to the spiritual master while offering. இல்லைன்னா அவருக்கான மந்திரங்கள் இருந்தா அதை சொல்லிதான் நம்ம வந்து அவருக்கு நாம மரியாதைகளை வந்து செலுத்தணும். இது என்னோட 8th chapter offenses to be avoidedல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. So not proper to offer obeisances to spiritual master before deity. கடவுளுக்கு முன்னாடி நம்ம நிஜமாவே யாருக்குமே நிறைய கோயில்ல நான் பார்த்திருக்கேன். அதாவது நம்ம போகும்பொழுது அந்த பிரகாரத்துல வந்து கடவுள் இருப்பாங்க, அந்த புரோஹிதருக்கு வந்து நாம நமஸ்காரம் செய்வோம். அது ரொம்ப தவறு ஆக்சுவலி. அந்த அந்த என்ன கொடி இருக்கும் இல்லைங்களா? அந்த கொடிக்கு அந்த பக்கம் தான் போய் நம்ம கீழே விழுந்து கூட நமஸ்காரம் செய்ய வேண்டும். ஸோ அதுக்கு முன்னாடி சேர்ந்து அந்த கொடி கம்பத்திற்கு கூட நம்ம காலை வந்து நம்ம வந்து we are disrespecting அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கு. ஸோ ஆல்வேஸ் அந்த கொடி கம்பத்துக்கு அப்புறமா தான் போயிட்டு நம்ம வந்து நம்மளுடைய நமஸ்காரங்களை சேவிக்கணும். அதே மாதிரி கடவுளுக்கு முன்னாலே வந்து நின்று இருக்கக்கூடிய பிரீஸ்ட் காலில் நம்ம விழுந்து வணங்கக்கூடாது, அது மிகவும் தவறு. தட் மீன்ஸ் we are giving the more respect to him than God என்ற மாதிரி தான். ஸோ கடவுளுக்கு முன்னாடி கடவுளுக்கு மட்டும்தான் நமஸ்காரங்களை செய்யணும் நம்ம வந்து. ஸோ nor it is proper to a devotee to offer obeisances and touch the feet of the spiritual master before deity.
this is considered as an offense ன்னு சொல்லியிருக்காங்க. The point is that even though one plays the part of a spiritual master, he should not accept obeisances or permit a disciple to wash his feet before the deity. This is a matter of etiquette. சைத்தன்ய சரிதாமிர மத்திய லீலையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த இதோட முடிக்கிறேன் நான். இந்த 2 இது முடிச்சு இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். டைரக்ஷன் ஆஃப் பிரணாமா. The general rule என்ன சொல்லிருக்கு is to point your head in the direction of the person you are respecting. அதாவது நம்ம யாருக்கு நம்ம வந்து அந்த மரியாதைகளை வணக்கங்களை நம்ம வந்து செய்கின்றோமோ நம்ம தலையும் வந்து அந்த நபருடைய எந்த திக்கை நோக்கி அவர் நின்று கொண்டிருக்கின்றாரோ அந்த திக்கை நோக்கி தான் நம்ம தலையை வந்து கண்டிப்பா நம்ம வந்து bow பண்ணுவோம். இந்த டெம்பிள் வேர் இட் இஸ் அண்டர்ஸ்டுட் தட் கருடா ஸ்டாண்ட்ஸ் ஆப்போசிட் டு டிடி இல்லையா? பெருமாளுடைய கோயிலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா அந்த கம்பத்துக்கு முன்னாடி வந்து கருடன் வந்து நின்று இருப்பார் இல்லையா? கருடாழ்வார் ஆப்போசிட்டா நின்று இருப்பார். So Shastra enjoins offering pranama with your left side facing of the deity. அதாவது லெஃப்ட் சைடு நம்ம வந்து லெஃப்ட் சைடு என்னும் பொழுது இந்த பக்கம் ஃபேசிங் ஆஃப் த டிடி அந்த லெஃப்ட் சைட்ல இருந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி அந்த பிரணாமத்தை வந்து அந்த நம்ம தலை வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட்டுக்கு பக்கம் அதாவது அந்த பக்கம் சைடுக்கு போகும் இல்லையா? விழுந்து வணங்குறது. தட் மீன்ஸ் டெய்டியனுடைய ரைட் சைட்ல வந்து நம்ம வந்து விழுந்து வணங்கணும். so that your feet are not in the direction of the garuda. அதாவது நம்ம வந்து இப்படிதான் வணங்கணும். நம்ம நேரா விழுந்து வணங்குவோம் இல்லையா எப்பவுமே? சோ அந்த நேரா விழுந்து வணங்க கூடாது எப்பொழுதுமே ரைட். நீங்க கூட பிரபுபாதருடைய வணக்கங்களை பாருங்க. அவருடைய எந்த கோயில் அவருடைய இஸ்கான் டெம்பிள்ல போகும்போது கூட he will not fall straight, he will fall always in the right side. நம்ம ஹெட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சைடு விடுற மாதிரி தான் இருக்கும். டுவர்ட்ஸ் த லெஃப்ட் ஹேண்ட் சைட் ஆஃப் த டிடிக்கு வர மாதிரி இருக்கும். ஸோ இன் கேஸ் ஆஃப் எனி இஸ்கான் டெம்பிள் பஞ்சார்த்த பிரதிபால அது அவங்களுடைய ப்ரெஸ் ரிலீஸ்ல வந்து இது சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ நம்மளுடைய கால்கள் என்னைக்குமே வந்து கருடனுக்கு, அதனாலதான் தமிழ்நாட்டுல வந்து இந்த கல்ச்சர் வந்து இருக்கு. நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன், பார்த்திருக்கேன். அந்த கருட கம்பத்துக்கு அந்த பக்கம்தான் போய் நம்ம அப்படி நேரா விழுந்து நமஸ்காரம் பண்ணணும்னு நினைச்சா கூட கருட கம்பத்துக்கு அந்த பக்கம் தான் போகணும். சோ அதுக்கு முன்னாடி கண்டிப்பா நாம சேவிக்க கூடாது. ஸ்ட்ரெயிட்டா பண்ணோம்னா நம்ம பாதங்கள் வந்து கருடாழ்வாருக்கு தான் காட்டுகின்றோம் என்று அர்த்தம். ஃபாஸ்ட் ஃபார் 1 day. One who does not offer respect to the supreme personality of Godhead or to his deity in the temple or த்ரீதண்டி சந்நியாசி. அதாவது த்ரீதண்டி என்றால் நம்ம வந்து வைஷ்ணவர்கள் வந்து த்ரீதண்டின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து சைவிஷம் அதாவது சங்கராச்சாரியார் ஃபாலோ பண்றவங்க வந்து ஏகதண்டின்னு சொல்லுவாங்க. சோ ஏகதண்டி என்பது அதாவது ஒன்னஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதாவது இன்டகிரேஷன் வித் காட் அதுக்காக சொல்லப்படுவது. அதனாலதான் சிங்கிள் அவங்களது. நம்மளது வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரகிருதி, ஜீவாத்மா, பரமாத்மா இந்த 3 நிலைகளை எடுத்து கூறுவது. அதனால்தான் அது த்ரீதண்டி சந்நியாசம் என்று சொல்லப்படுவது. பிராயஷ்சித்தா மஸ்ட் அண்டர்கோ பிராயஷ்சித்தா. அதாவது one who does not offer respect. அதாவது யார் ஒருவர் வந்து வணக்கங்களை மரியாதைகளை வந்து பகவானுக்கோ அல்லது அந்த கோயில இருக்கக்கூடிய விக்கிரகத்திற்கோ அல்லது அந்த த்ரீதண்டிக்கோ, த்ரீதண்டி சன்னியாசி அதாவது த்ரீதண்டியை ஏத்து வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த சன்னியாசிக்கு வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கலனாக்கா we should undergo பிராயச்சித்தா செய்யணும் நம்ம வந்து. So if one does not offer obeisances to such a sannyasi, the prescribed prashita is to fast for 1 day. அதாவது ஒரு நாளைக்கு நம்ம வந்து உபவாசம் இருக்கணும். நம்மளால அந்த ஒபேசன்ஸஸ் செய்ய முடியல, ரெஸ்பெக்ட் பண்ண முடியாம ஒரு இதாயிடுச்சுனாக்கா, அதாவது அதை தவிர்த்து நம்ம வர்றோம்னாக்கா we are avoiding praying pranams to the Lord, praying obeisances to the spiritual master, அல்லது ஒரு செயின்ட்லி பர்சனுக்கு நம்ம நமஸ்காரங்கள் தெரிவிக்கிறது கூட நம்ம அவாய்ட் பண்ணிட்டு வந்தோம்னாக்கா கண்டிப்பா நம்ம வந்து ஒரு நாள் உபவாசம் இருக்கணும். இது பர்பட் ஆதி லீலால வந்து 17.266ல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஓகே, நான் இதோட நிறுத்துறேன். ஸோ மீண்டும் நாம அடுத்த வாரம் பார்ப்போம். எவ்ரி வீக் இந்த 7 PM இருக்கும். இது நீங்க எல்லாருமே தயவு செஞ்சு சம்டைம்ஸ் வந்து மிஸ் ஆயிடுறது, நாங்க அந்த ரிமைண்டர் போடுறதுக்கு. அதனால நீங்க வந்து வராம இருந்துராதீங்க. ப்ளீஸ் ஜாயின் த செஷன் ஆக்சுவலி. ஓகே. வாஞ்ச கல்ப தாருபியஷ கிருப சிந்துபியேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. अनंत कोटि वैष्णवर्गलुक्कु नमस्कारंगल. हरे कृष्णा.